குழந்தை ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் போட்டால் நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணுற அம்மாவா நீங்கள்? அப்போ உங்களுக்காக தான் இந்த ரெசிபி. ராகி ரெட் பனானா ஸ்மூத்தி. ராகியில் கால்சியம், அயர்ன், புரோட்டீன் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ரெட் பனானா டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அண்ட் ஆல்சோ ஹெல்த்தி வெயிட் கெயினுக்கு பர்ஃபெக்டானதுங்க. ரெசிபிக்குள்ளே போகலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆனா ஃபுட்ஸ் ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளார் எடுத்துக்கோங்க. அது கூட 1 கப் தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். கெட்டியான இந்த ராகியை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட தயிர், ஆல்மண்ட்ஸ் அண்ட் ஸ்வீட்னஸ்க்காக டேட்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் அது கூட நம்மளோட செவ்வாழைப்பழம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீமியான ஃபுல்ஃபில்லிங்கான ராகி ரெட் பனானா ஸ்மூத்தி ரெடிங்க. இது குழந்தைங்க எடை கூடுறதுக்கு மட்டும் இல்லாமல் போன்ஸ் ஸ்ட்ரென்த்துக்கும் இம்யூனிட்டி இம்ப்ரூவ் பண்ணவே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரெசிபீஸ்க்கு நம்ம அனா ஃபுட்ஸ் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தான் குழந்தை வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிற அம்மாக்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் அவங்களோட கமெண்ட்ஸை என்னென்னு மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.